Hi everyone, welcome back to my channel Radha Sheila's Cooking Cutlery. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நெஞ்சு எலும்பு சூப். இதை மார்கண்டம் சூப்னு சொல்லுவாங்க. ஆடோட செஸ்ட் போனை மட்டும் வச்சு இந்த சூப் செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற மட்டன் சூப்பை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குது. மூட்டு வலி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ரிலீஃப் கொடுக்குது. இதில் அமினோ ஆசிட்ஸும் மினரல்ஸும் இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த சூப்பை ஃபீட் பண்ணுற மதர்ஸ், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ், வளர்கிற குழந்தைங்க, சர்ஜரி பண்ணவங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சூப் நார்மல் மட்டன் சூப்பை விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இந்த மட்டன் ரிப்போன் சூப் செய்ய தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். மட்டன் நெஞ்செலும்பு 1/4 கிலோ, பூண்டு 12 பல், தக்காளி 2, சின்ன வெங்காயம் 15, சோம்பு 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், தனியா 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி 2 இன்ச்சு துண்டு, பட்டை 1 இன்ச்சு துண்டு, ஏலக்காய் 2, கிராம்பு 2, பிரியாணி இலை 1, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை 1 கைப்பிடி அளவு, கறிவேப்பிலை 1 கைப்பிடி அளவு, கல்லுப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. ஒரு பவுலில் நெஞ்செலும்பு எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பு, இந்த ரெண்டையுமே போட்டு நல்லா இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, இந்த மூணையுமே போட்டு நல்லா இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அதே மிக்சர் ஜாரில் 2 இன்ச்சு துண்டு இஞ்சி நறுக்கியது, 12 பல்லு பூண்டு, 15 சின்ன வெங்காயம், இது எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருங்க. குக்கர் நல்லா சூடானதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. 1 இன்ச்சு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 2 சேர்த்துக்கோங்க. கிராம்பு 2 சேர்த்துக்கோங்க. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த ஆயிலில் நல்லா வதக்குங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இது வதங்கினதும் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 கையளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 குட்டியாக கட் பண்ண தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல ஜீரகம், மிளகு, தனியா அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போது மசாலாவில் நல்லா அதை கோட் பண்ணுற மாதிரி வதக்கிக்கோங்க. ஆயில் ரொம்ப கம்மியாக சேருங்க, ஏன்னா மட்டன் சேர்த்ததும் அதிலிருந்தே நமக்கு நிறைய ஆயில் வரும். இப்போது மட்டன் நெஞ்செலும்பை சேர்த்துடலாம். மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போது மட்டனோட நெஞ்செலும்பு அந்த மசாலாவில் கம்ப்ளீட்டாக கோட்டார மாதிரி அதை நல்ல ஒரு கிண்டுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக மட்டனோட நெஞ்செலும்பில் இறங்கும். 1 வயசுக்கு அப்புறம் பேபிஸ்க்கு இந்த சூப்பை நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்களோட போன்ஸும் டீத்தும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் வடிகட்டிட்டு கிளியர் சூப்பாக கொடுங்க. இப்போது வாட்டர் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு சூப்பாக வேண்டாம், எனக்கு குழம்பா சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் திக்காக இருக்கும். நீங்கள் ரைஸோட கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி அளவுக்கு வந்துடும். ஆனால் நான் சூப்பாக செய்ய போகிறேன், ஸோ நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இன்னுமே சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு சூப் கொஞ்சம் திக்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 1 டம்ளரோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த டம்ளர் நீங்கள் ஊற்ற வேண்டாம்.
இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வர வரைக்கும் குக்கர் ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, தேவைன்னா லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரை நம்ம லிட் போட்டு மூடிடலாம். ஒரு 7லேருந்து 8 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கரோட வெயிட்டை போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 8 விசில் வந்துருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்ட்டு. மட்டனோட அந்த போன் எல்லாமே நல்லாவே வெந்திருக்கு. மசாலாவோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த மட்டனில் இறங்கி நல்ல ஒரு வாசனை வருது. இப்போது சால்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபைனல் டச், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்து அப்படியே தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூடாக கமகமக்க நம்மளோட நெஞ்செலும்பு சூப்பு தயாராகிடுச்சு. இதை ஒரு போலுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதை வெது வெதுப்பாக குடிச்சிங்கன்னா தான் உங்கள் த்ரோட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடு ஆறிடுச்சுன்னா கூட இதை ரீஹீட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா வார்மாக இருக்கும்போது இந்த சூப்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் கோல்டு காஃப் இருந்தால் சீக்கிரமாக சரியாகும். ரொம்ப ஹெல்தியான சூப் இது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் நெஞ்செலும்பு சூப்பை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கண்டிப்பாக வரும். Follow me on Instagram at Radha Sheila Cooking Cutlery. Thank you so much for watching my video.